தமிழரசி தமிழரசி ஐய தமிழில் ஒரு துளி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான போர்ட் புக்ஸ், ஃபிளாஷ் கார்டு, பிக்சர் புக், ரைம்ஸ் புக், கலரிங் புக், ஓரகாமி புக், ஆக்டிவிட்டி புக், டெக்ஸ்ட் புக், ரைட்டிங் புக் எல்லாமே Tamilarasi.org வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்ல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள். பசுமாடு. பசுமாடு. காளை மாடு. காளை மாடு. எருமை மாடு. எருமை மாடு. ஆடு. ஆடு. செம்மறி ஆடு. செம்மறி ஆடு. கோழி. கோழி. சேவல். சேவல். முயல். முயல். வாத்து. வாத்து. அன்னம். அன்னம். கழுதை. கழுதை. வெண்புறா. வெண்புறா. கிளி. கிளி. நாய். நாய். வான்கோழி. வான்கோழி. ஒட்டகம். ஒட்டகம். குதிரை. குதிரை. பூனை. பூனை.
புறா. புறா. பொதி ஒட்டகம். பொதி ஒட்டகம். பன்றி. பன்றி. வீட்டு விலங்குகள். பசுமாடு. காளை மாடு. எருமை மாடு. ஆடு. செம்மறி ஆடு. கோழி. சேவல். முயல். வாத்து. அன்னம். கழுதை. வெண்புறா. கிளி. நாய். வான்கோழி. ஒட்டகம். குதிரை. பூனை. மீன். புறா. பொதி ஒட்டகம். பன்றி. ஹாய் கிட்ஸ், எனக்கும் என் தம்பிக்கு டிராயிங், கலரிங், கிராஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? அப்ப உங்களோட டிராயிங், கலரிங், கிராஃப்ட் ஒர்க் எல்லாம் எங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணுங்க. தமிழரசி ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. That's it.